2s are 14 equal to a plus b omega. இப்போ வந்து இது ஒமேகா பவர் 14 ஒமேகா பவர் 12 இன்ட்டு ஒமேகா ஸ்கொயர் இப்படி எழுதலாம். equal to a plus b ஒமேகா. இங்கே ஒமேகா பவர் 12 வந்து ஒமேகா கியூப் இன்ட்டு பவர் 4 இன்ட்டு ஒமேகா ஸ்கொயர் ஈக்குவல் டு a plus b ஒமேகா. ஒமேகா கியூபோட வேல்யூ வந்து 1. ஸோ -1 இங்கே ஒரு ஒமேகா ஸ்கொயர் இருக்குது ஈக்குவல் டு a plus b ஒமேகா. ஸோ ஒமேகா ஸ்கொயரை வந்து என்னென்னா மைனஸ் ஒமேகா இதே ஈக்குவேஷனே ஒமேகா ஸ்கொயர் ஈக்குவல் டு -1 மைனஸ் ஒமேகான்னு எழுதலாம். ஸோ இது வந்து மைனஸ் வெளியில் இருக்குது. -1 மைனஸ் ஒமேகா ஈக்குவல் டு a plus b ஒமேகா. ஸோ மைனஸ் உள்ள மல்டிபிள் பண்ண மைனஸ் இன்ட்டு மைனஸ் +1 ப்ளஸ் ஒமேகா ஈக்குவல் டு a plus b ஒமேகா. ஸோ ஏ இருக்கிற இடத்துல இப்போ 1 இருக்கிறனால ஏட வேல்யூ 1. b ஒமேகா இங்கே ஒமேகா பக்கத்தில் கோஎஃபிஷியன்ட் 1 இருக்கிறனால பியோட வேல்யூவும் 1. ஸோ 1,1 இந்த ஆப்ஷன் டியில் தான் இருக்குது. ஸோ ஆப்ஷன் டி தான் கரெக்ட் ஆன்சர். தேங்க்யூ.